ஹாய் ஹலோ குட் மார்னிங் டு ஆல். இன்றைக்கி பாருங்களேன், பனிமூட்டமாக இருக்குது காலையிலேயே. அது வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பனிமூட்டத்துக்கு நடுவுலேயே சூரியன் எவ்வளோ அழகாக உதிக்குது பாருங்களேன், அழகாக மேலே வருது. அப்படியே சுற்றி முற்றி உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வியூ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது பாருங்கள். இப்போ தான் பனி கொஞ்சம் கொஞ்சம் போகுது. பார்த்திங்களா, இப்போ முழுசாக சூரியன் மேலே வந்துருச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் பாய் பாய்.